யாரு அது நான் தான் அந்த பையன்டா யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் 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 இதெல்லாம் வந்து ஒரு வாக்கியமா இதை எழுதின அந்த அசல் கோளாரா அவருக்கெல்லாம் அசல் கோளாறு இல்லை அவரெல்லாம் முழு கோளாறு தான் அந்த ஆளு 5 வயசுல அழுவுறது வெஸ்ட்னு புரிய வச்சுட்டாங்க அப்படிதான் மாமா ஸ்ட்ராங் ஆன அன்கம்ஃபர்டபிள் சிச்சுவேஷன் தான் நல்ல மெச்சூரிட்டியை உருவாக்கி புத்தி கொடுக்கும் அதானே களவும் கற்று ஏதோ சூதுவாது தெரிஞ்சுக்குது ஆனா லைஃப்ல இன்னும் பார்க்க வேண்டியது நிறையக்குது சிலது முன்னேறணும்னு முதுகுலையே குத்தி நிக்குது சிலது முன்னேறணும்னு கத்தி நிக்குதுங்க ஃபயர் என்ஜின் எத்தனை வருவா ஃபயர் என்ஜின் பார்க்காதடா மர்ரஞ்சி ஃபேக் ஐடி சிவரஞ்சி _15 இல்லீகல் நாலேஜ் அட்டூழியம் பண்றவன அட்டாக் பண்ணி துரத்த வந்த டொனால்ட் ட்ரம்ப் போல அசல் போலார் சிக்கோ எல்ற டெஸ்ட் நான் போடுற எங்க அப்பா போட்ல ரவுண்ட் அடிப்பேன் கோஸ்ட் நான் கோலாலம் புரு போனாலும் பேச தண்டார் பட்ட பாச நாங்க நாஸ்டா